ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் சுரேஷ் குமார், பெஸ்ட் மார்க்கெட்டிங். நம்ம பிஸ்னஸ் க்ரோத் டிப்ஸை பற்றி பார்த்துட்ருக்கோம். நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்திங்கன்னா 10 பிஸ்னஸ் க்ரோத் டிப்ஸை பற்றி பார்த்துருந்தோம். அது எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை நோட் பண்ணி அதை சில பேர் நான் இது பண்ணுற போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நன்றிங்க. ஸோ இது செய்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பிளான்ஸ் நிறைய எழுதி வச்சுருக்கோம். அந்த பிளான்ஸ் எழுதி வைக்கிறது மட்டும் இல்லைங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படின்னா, ஸோ நீங்கள் பாயிண்ட்ஸ் எழுதி வச்சதுக்கப்புறம் அந்த பாயிண்ட்ஸ் எழுதுகிறப்ப கூட உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுங்கள். ஃபேமிலி மெம்பர்ஸ் அப்படின்னா உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய உங்களோட ஒய்ஃப் அல்லது உங்களோட பேரண்ட்ஸ், அப்பா அம்மா, இவங்க யாராவது உங்கள் கூட வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அவங்களோட உட்காந்து ஸோ இந்த மாதிரி நம்மளாம் பண்ணலான்ட்டு இருக்கோம். ஸோ இது அடுத்த லெவலுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் நான் செய்ய போகிறேன், இதுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாவே அது பெரிய உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குங்க. அதை எழுதுனதுக்கப்புறம் அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது நீங்கள் அவங்களோட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இதை எவ்ரி வீக் இதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுங்கள். அதனுடைய ரிப்போர்ட்டை நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. எப்படி நம்மளோட எம்ப்ளாயிக்கிட்டேருந்து நம்ம ரிப்போர்ட்ஸ் வாங்குகிறோமோ அதே போல் நம்மளோட ரிப்போர்ட்ஸ் யாரோ ஒருத்தருக்கு நம்ம அனுப்பிச்சோம் அப்படின்னா தான் நம்ம அந்த வேலையை கரெக்டாக செய்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத இருக்குங்க. எக்ஸாம்பிள் பார்த்திங்க அப்படின்னா நிறையா விஷயங்கள் நம்ம எவ்ரி இயர் நியூ இயருக்கு முன்னாத்த நாள் நம்ம எல்லாருமே ஒரு பெரிய பிளான் பண்ணுவோம். நான் இந்த வருஷம் இப்படி இருக்க போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் அடுத்த ஒரு 2-3 நாள் நம்ம அதை செய்வோம், அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுருவோம். ஸோ அதனுடைய இது எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அது மாதிரி இருக்காமல் நம்ம டெய்லியும் இந்த சேஞ்சஸ்க்கு நீங்கள் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை வச்சு இது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்லேயோ அல்லது ஒரு மெசேஜோ ரெகுலராக நான் இதை பண்ணியிருக்கேன் இன்றைக்கி அப்படிங்கிற விஷயத்த பண்ணிங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த டே பை டே இன்க்ரீஸ் ஆகிறது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியுங்க. அதே போல் நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சில டைமை ஒதுக்கணும். ஸோ அதை அந்த பிளானில் எழுதி வச்சிங்க அப்படின்னா அவங்களும் உங்களோட ஹெல்ப் பண்ணுறதுக்கு வருவாங்க. இது உங்களோட க்ரோத்தோடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக கூட இருக்குங்க. இதை நம்ம செய்வோம். அடுத்த வீடியோவில் இன்னும் விரிவாக சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.